நஞ்சு பையன் இல்ல கனவுகள் நிறைய இருக்கு சிரிச்சு நடந்தாலும் உள்ளுக்குள்ள நெருப்பு இருக்கும் Chop, chop, chop. Stone. School bell முடிஞ்சது life bell start ஏறும் சொன்னாங்க safe இரு smart ஆனா என் மனசுல beat அடிக்குது loud silent நடந்தாலும் dream ரொம்ப proud கையில phone காதுல tune night full யோசிச்சு morning moon நீ யாருன்னு கேட்டா answer simple நான் என் future எல்லாரும் முதல்ல race எல்லாம் நான் என்னோட track எல்லாம் போலனா கூட இதுன்னு run பண்ணும back எல்லாம் just ஒரு பையன் ஆனா விஷம் பெருசு பேசினா வார்த்தை எல்லாம் ஹார்ட்ல செருசு நாலு பேரு சிரிச்சாலும் பரவாயில்ல நாளை என் பெருதான் போஸ்டெல்லாம் just ஒரு பையன் ஆனா fire slow புனலும் நான் stop பண்ணல right நம்பிக்கை மட்டும் கையில tight ஒரு நாள் spotlight நான் center light நான் center light நான் center light pressure இருக்கு doubt இருக்கு ஆனா quit பண்ண thought இருக்கு இல்ல compare பண்ண wall full ஆனா self worth check பண்ணினா விழா fake smile போட தெரியும் ஆனா real pain யாருக்கும் தெரியாது stage மேல இருக்கும் நேரம் backstage struggle எல்லாம் மறையாது நேரம் கட்டாலும் நான் wait பண்ணுவேன் skill sharp ஆனா அப்புறம் speak பண்ணுவேன் luck இல்லன்னு சொன்னாலும் பரவாயில்ல hard work க்கு substitute இல்ல அம்மா சொன்ன வார்த்தை நம்பிக்கை அவித்ராதா அப்பா காதல் சைலன்ஸ்